Hi friends, welcome to Enga Ooru Mannvaasanai. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய உக்கடம் மீன் மார்க்கெட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். உக்கடம் மீன் மார்க்கெட்டில் எல்லா வகையான மீன்களும் நம்மளுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனை பற்றி பார்க்க போகிறது இல்லைங்க, பெட்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மீன் மார்க்கெட்லேயே பார்த்தீங்கன்னா பெட்ஸ் கூட சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லா வகையான பேர்ட்ஸும் வச்சுருக்காங்க. புறா வச்சுருக்காங்க, லவ் பேர்ட்ஸு, காக்டெயில் வச்சுருக்காங்க, ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் வச்சுருக்காங்க, ஃபின்ச்சஸ் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நாட்டுக்கோழி, கின்னி கோழி, வான்கோழி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வச்சுருக்காங்க. வாத்துலேருந்து எல்லாமே இருக்குங்க. ரொம்பவே பார்க்குறக்கே ரொம்பவே அழகாக இருந்துச்சு. கூண்டுகளும் பார்த்திங்கன்னா எல்லா சைஸ்லேயும் கூண்டு வச்சுருக்காங்க. நம்மளுக்கு லவ் பேர்ட்ஸுக்கு, ஃபின்ச்சஸ்க்கு இதுக்கெல்லாம் தேவைப்படுது அப்படின்னா இங்கேயே நம்ம கூண்டு வாங்கிட்டு போய்க்கலாம். இந்த முயலெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு பேர் இதெல்லாம் முயல், சின்ன முயல், குட்டி முயல் இதெல்லாம். இது ஒரு பேர் 600 ரூபாய் சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் நாட்டு வாத்தும் வச்சுருந்தாங்க, பெரிய வாத்து வச்சுருந்தாங்க. இந்த முயல் குட்டியெல்லாம் ஒரு பேர், ஒரு ஜோடி 600 ரூபாய் சொன்னாங்க. கலர் கோழி குஞ்சு கூட வச்சுருக்காங்க. புறா எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிகமாக வச்சுருந்தாங்க. புறா தான் அதிகமாக இருந்துச்சு அங்கே. புறாவும் முயலும் தான் ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா டெய்லியும் முட்டை வைக்கக்கூடிய கிரிராஜா கோழி குஞ்சு. இது நம்ம நாட்டுக்கோழி மாதிரி அடைப்படுக்காது. இது அடைப்படுக்காமல் அப்படியே முட்டை வச்சுட்டே இருக்கும். அந்த கோழி குஞ்சு கூட வச்சுருந்தாங்க. புறாவே நிறைய புறா வச்சுருந்தாங்க. ரொம்பவே அழகழகாக இருந்துச்சு. இந்த கலர் கோழி குஞ்செல்லாம் பார்த்திங்கன்னா 2 கோழி குஞ்சு, அதாவது ஒரு ஜோடி 30 ரூபாய்ன்னு சொல்லியிருந்தாங்க. லவ் பேர்ட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பேர் 450 ரூபாய் சொல்லியிருந்தாங்க. ஃபின்ச்சஸ் எல்லாம் 400 ரூபாய், 450 ரூபாய் அந்த ரேஞ்ச் வரும்னு சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் தான் ஃபின்ச்சஸ்ஸு. 400 ரூபாய், 450 ரூபாய் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் பேர்ட்ஸ்க்கான ஃபீடு, அதோட ஃபுட்டு தாங்க இதெல்லாம், தானியங்கள் இதெல்லாமே. இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா பெரிய சைஸ் முயல். இந்த பெரிய சைஸ் முயலெல்லாம் பார்த்திங்கன்னா வெயிட் போட்டு தான் கொடுப்பேன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த குட்டி முயலெல்லாம் ஒரு பேரு 600 ரூபாய் தான்.
இது வந்து பார்த்திங்கன்னா வான்கோழி குஞ்சு. வான்கோழி குஞ்சு வந்து நிறைய இருந்துச்சு, எல்லாமே வந்து சேல் ஆயிடுச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. இவ்வளோ தான் இருக்குது. வான்கோழி குஞ்சு வந்து பார்த்திங்கன்னா 750 ரூபா சொல்லியிருந்தாங்க. ஒரு ஜோடி 750 ரூபா. இந்த காக்டெயில் எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பேர் வந்து 4500 ரூபா சொல்லியிருந்தாங்க. இது எல்லாமே பெரிய சைஸ் முயல் தான், வெயிட் போட்டு தான் கொடுப்பாங்க. இது வந்து கின்னி கோழி, பெரிய சைஸ் கின்னி கோழி. இது வந்து வாத்து குஞ்சுக. நாங்கள் போயிருந்தப்போ தான் கொண்டு வந்திருந்தாங்க, அப்போ தான் வந்துருந்துச்சு. இந்த வாத்து குஞ்செல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேர் 600 ரூபா 500 ரூபா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 600 ரூபாய்க்கும் கொடுப்போம், 500 ரூபாய்க்கும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். கின்னி கோழி வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா, நம்ம கோழி வச்சுருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கின்னி கோழி வளர்த்துறது ரொம்பவே நல்லது. ஏன்னா பண்ணையோட காவலாளினே சொல்லலாம் கின்னி கோழியை. ஏதாவது ஒரு உயிரினம் வருது, ஒரு காக்கா வருது, இல்லை ஏதாவது ஒரு பூச்சி வருது அப்படின்னா கூட கின்னி கோழி வந்து ரொம்பவே சத்தம் போட்டு காமிச்சு கொடுத்துரும். அப்போ கோழிகள்லாம் வந்து ரொம்பவே அலர்ட் ஆகிடும். நம்மளும் வந்து பார்த்துக்கலாம், ஏதாவது வந்துருச்சா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். கின்னி கோழி வந்து அவ்வளோ சத்தம் போடும். புதுசாக ஏதாவது வந்துருச்சு, புதுசாக ஏதாவது பார்த்துருச்சு அப்படின்னா ரொம்பவே சத்தம் போட்டு காமிச்சு கொடுக்கும்.
இந்த கூண்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே வச்சுருக்காங்க. எல்லா வகையான கூண்டு எல்லா சைஸ்லேயும் வந்து வச்சுருக்காங்க. பெரிய சைஸு, சின்ன சைஸ் அந்த மாதிரி வந்து எல்லா சைஸ்லேயும் வந்து கூண்டு வச்சுருக்காங்க. கூண்டு வந்து ரூ. 550 ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லி சொன்னாங்க.